இது ஒரு R200 இன்வெர்டர் வெல்டிங் மிஷின் டாப் கார்டு காரைக்காலேருந்து அனுப்பியிருந்தாங்க. ப்ராப்ளம் என்னென்னா மிஷினோட அவுட்புட் வரலைன்னு சொல்லியிருந்தாங்க. வெல்டிங் மிஷினோட டாப் கார்டை மட்டும் செக் பண்ணுறதுக்கு ஒரு பிரிட்ஜ் ரெக்டிஃபையரில் 450 வோல்ட் 100 மெகாஃபாரட் கெப்பாசிட்டர் டிசி கனெக்டரோட வச்சிருக்கேன். ரெக்டிஃபையரோட ஏசி பின்ன பவர் சப்ளையோட சீரிஸ் லைனில் கனெக்ட் பண்ணிவிட்டேன். டிசி கனெக்டரை போர்டோட டாப்பில் மாட்டிட்டு இப்போ ஆன் பண்ணது ஓசிலேட் எரியுது. டாப்போட லாஸ்ட்டில் இருக்கிற கனெக்டர் டிரான்ஸ்ஃபார்மர் பின். அந்த பின் கனெக்ட் பண்ணாமல் ஓசிலேட் எரிஞ்சால் மாஸ்பெட்டில் கம்ப்ளைண்ட் இருக்கிறதா சான்ஸ் அதிகம். மாஸ்பெட் தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கான்னு பார்க்க டிரைவர் ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து ஒரு டீசால்டர் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஓசிலேட் எரியல. டிசி கனெக்ட்லேயும் 300 வோல்ட் வருது. அப்படின்னா மாஸ்பெட் தான் கம்ப்ளைண்ட். டாப் போர்டில் ஒரு பக்கம் 6 மாஸ்பெட், இன்னொரு பக்கம் 6 மாஸ்பெட்னு டோட்டலாக 12 மாஸ்பெட் இருக்கும். ஒரு பக்கத்தோட 3 மாஸ்பெட்டோட வேல்யூ டிரைவர் கார்டோட இந்த 2 பின்னில் பார்க்கலாம். அப்படின்னு டோட்டலாக 4 செட்டாக செக் பண்ணலாம். அப்படி செக் பண்ணி பார்க்குறப்போ 0.140 சம்திங்னு 2 பக்கம் 2 டயோடர் வேல்யூவும் 2 பக்கம் ஷார்ட் ஆன மாதிரி 0.0015ன்னு ஷார்ட் ஆன வேல்யூவும் காட்டுது. அப்படின்னா ஆப்போசிட் சைடில் இருக்கிற 3 மாஸ்பெட்டை கலட்டி செக் பண்ணணும். செக் பண்ணி பார்க்குறப்போ ஒரு பக்கம் 2 மாஸ்பெட்டும் ஒரு பக்கம் 1 மாஸ்பெட்டும் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஷார்ட் ஆன எல்லா மாஸ்பெட்டும் 0015 வேல்யூ காட்டுது. இப்போ டிரைவர் கார்டை கனெக்ட் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்க்குறப்போ ஓசிலேட் ஏரியாவில் ஒரு 100 வாட்ஸ் குண்டோல் வச்சிருக்கேன். அதை டிரான்ஸ்ஃபார்மரோட லைனில் கனெக்ட் பண்ணுறப்போ அவுட்புட் வருது. ஈக்குவலண்டான மாஸ்பெட்டை மாற்றிட்டு அவங்களுக்கு வெரிஃபை பண்ணியாச்சு. இப்படி தான் டாப் காலில் இருக்கிற மாஸ்பெட்டை செக் பண்ணணும்.